மிக மிக துரதிர்ஷ்டமான ஒரு நிலை. அதனால நாடு எங்க போகுது? பகவானை பத்தி அறியக்கூடிய வாய்ப்பே இல்லாத போகுது. ஆனா இந்த பகவானை அறியக்கூடிய வாய்ப்பு இந்த வேத கல்வியை சொல்லி தராங்க. மக்களுக்கு தெரியல, எங்க சொல்லி தராங்க? அகில உலக கிருஷ்ண பக்தி ஆச்சாரியார் சாபகாச்சாரியர் பிரபுபாதர் கருணையால இஸ்கான சொல்லி தராங்க வேத கல்விய. நீங்க எல்லாம் வாங்க, இப்ப நீங்க படிக்கிறீங்கல்ல, இது வேத கல்வியோட ஆரம்பம். இப்ப இந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணீங்கன்னா வேத கல்வி படிக்கக்கூடிய ஒரு ஆரம்பம் தான். இப்ப நீங்க உபநிஷத்து படிக்கிறீங்க தெரியுங்களா? ஈசோ உபநிஷத்துன்னு சொல்றமே என்னது? அது உபநிஷத்தோட ஒரு பகுதி. அது நமக்கெல்லாம் உபநிஷத்துனா என்னன்னே தெரியாது. இந்த உபநிஷத்தை படிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது. எப்படி? இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தால. நீங்க எந்த கோயில்லையாச்சும் போயிட்டு ஒரு ஐயர்கிட்ட போயிட்டு எனக்கு இந்த மந்திரத்தை சொல்லி கொடுங்க சாமி அப்படின்னு கேளுங்க, சொல்லித்தர மாட்டாங்க. அந்த மந்திரமே தெரியாது. சொல்லித்தர மாட்டாங்க. ஆனா இத வந்து இஸ்கான்ல சொல்லி தராங்க. வாங்க, இப்ப நம்ம குழந்தைங்க எல்லாம் இஸ்கான்ல குருகுலம் இருக்குது, குருகுலத்துல சேர்த்தலாம். பணம் எல்லாம் கிடையாது. பன்றிப்பூர்ல இருக்குது, சேலத்துல இஸ்கான்ல இருக்குது, மாயாப்பூர்ல இருக்குது. நிறைய ஆன்மீக கல்வி. பணம் கேக்குறாங்களா? சொல்லுங்க. இப்ப நம்ம ஒரு ஸ்கூல்ல சேர்த்தறோம். இப்ப எங்க வீட்டுக்கார மிலிட்டரிக்காரர், நாங்க மிலிட்டரியில சேர்த்த போறோம். எங்க மிலிட்டரி ஊட்டியில மிலிட்டரி ஸ்கூல் இருக்குது. பணம் எவ்வளவு கேக்குறாங்க தெரியுங்களா? பெங்களூர்ல ஆர்மி ஸ்கூல் இருக்குது. எவ்வளவு ஃபீஸ் தெரியுங்களா? இந்த ஒரு அழியக்கூடிய கல்வி இந்த பிறப்பையோட முடிஞ்சிடும். அடுத்த பிறவி எடுத்தா நம்ம திரும்ப ஸ்டார்ட் பண்ண எல்கேஜில இருந்து இந்த படிப்புக்கு பணம் கட்டணும். பட் இஸ்கான்ல பணமே தேவையில்லைங்க. ஆன்மீக கல்வி பசங்களை சேர்த்தலாம். குருகுலத்துல இல்லைங்க, சாப்பாடும் அவங்களே தராங்க, இடமும் அவங்களே தராங்க, துணிமணியும் அவங்களே தராங்க. எல்லா செலவையும் ஏத்துக்கிட்டு பகவானை பத்தி தெரிஞ்சுக்கோங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. யாருன்னா சாப்பாடு இந்த காலத்துல இந்த கலியுகத்தை வரம்பரை வரான்னு சொல்லி ஒரு போன் பண்ணோன்னு வச்சுக்கோங்க. இல்லைங்க நாங்க 4 மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணிட்டோங்க, நாங்க டூர் போறோம். ஏதாவது ஒரு காரணம் சொன்னாங்க. வரவேற்கலாம் கம்மி இந்த காலத்துல ஆகி போச்சு. சாப்பாடு போட கூட கணக்கு பாக்குறாங்க. கிலோ அரிசி 100 வாங்குறாங்க. உங்களை உட்கார வச்சு சாப்பாடு போட்டு இடத்த கொடுத்து வேத கல்வி கொடுக்குறாங்க. இதை வந்து பயன்படுத்திக்கணும் ஒவ்வொருத்தரும். தயவு செய்து யாராவது குழந்தைங்களை குருகுலத்துல சேர்த்துறதா இருந்தா சேர்த்தலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க் யூ சோ மச் மாதாஜி. பிரணாம். ஹரே கிருஷ்ணா. வாய்ஸ் கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சாரி மன்னிக்கணும், எல்லாரும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம 10வது மந்திரம் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா பாதியில. 9வது மந்திரத்துல நம்ம வித்யா பத்தி பார்த்தோம். 10வது மந்திரத்துல நம்ம என்ன பாக்குறோம்? அந்த வித்யா அப்படின்றதோட அவித்யா, அது ரெண்டுத்தோட பலன்கள் என்னன்னு பார்த்தோம். ஞானம் என்பது என்ன அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ 10வது மந்திரத்துல அதாவது குறைவான ஞானம், அறியாமையை காட்டிலும் பெயரளவிலான அறியாமை வந்து மிகவும் அபாயகரமானது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஒரு நிமிஷம், சங்கரன் பிரபு உங்களை நான் கோஹோஸ்ட் பண்றேன். சர்வ பிரபு இருக்கீங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணலாம் பிரபு. சங்கரன் பிரபு. நான் அதுதான் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, அவங்கள நான் டிபிடி எடுத்துட்டு இருக்கேன். ஓகே ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா. பிரணாம். ஹரே கிருஷ்ணா. சோ அதாவது பெயரளவிலான அறியாமை என்பது மிகவும் அபாயகரமானது. அறியாமைனா அட்லீஸ்ட் நமக்கு ரொம்ப தெளிவா தெரியும். ஓகே, இவங்க வந்து ஒரு அந்த புரிதல் இல்லாம இருக்காங்க, அந்த ஞானம் இல்லாம இருக்காங்க அப்படின்றது தெரியும். ஆனா பெயரளவிலான அறியாமை, அதாவது பௌதிகமான ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு இதுதான் வந்து ஞானம், இதுதான் வித்யான்னு சொல்றாங்களே, அது வந்து மிகவும் அபாயகரமானது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா? சோ அததான் பார்த்தோம். 18 விதமான விஷயங்களை வந்து பகவான் ஞானம் சொல்ற. அதை தவிர்த்து மற்றது எல்லாமே வந்து அஜ்ஞானம் அல்லது அறியாமை அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டிருக்கு. அத கண்டினியூஸா நம்ம பார்த்தோன்னா இப்ப பாக்கலாம், சின்ன பசங்க கூட அவங்களுக்கு ஒரு சரியான நெறிமுறைகள் இல்லாததுனால மை லைஃப் மை வே அப்படின்ற மாதிரியான தாட்ல அவங்க இருக்காங்க. சோ எப்படி வந்து பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்கறது, நம்மளுடைய இப்ப இருக்கிற சமூகம் வேற ஒரு நிலையை நோக்கி ஓடிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ பொதுமக்கள் அறியாமையை வளர்த்து கொண்டிருப்பதால் கண்மூடித்தனமான தேசிய உணர்வு உலகின் பல பகுதிகளில் பரவியுள்ளது. இவன் நம்ம பிரபுபாதர் கூட முதல்ல தன்னுடைய ஆன்மீக குருவை பார்க்கும்போது அவர் கேட்கிறார், நம்ம
அவருடைய குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் சொல்றாங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஆங்கில புலமையை நீங்க வந்து மேற்கத்திய நாடுகள்ல நம்ம கிருஷ்ண பக்தி இயக்கத்தை எடுத்துட்டு போனோம் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, நாமளே சுதந்திரம் இல்லாம இருக்கோம், இதுல எப்படி இந்த ஆன்மீக கல்வியை வந்து பரப்புறதுன்னு போது அப்ப சொல்றாரு, உண்மையான சுதந்திரம் என்பது என்ன அப்படின்னாக்கா இந்த பௌதீக கலங்கங்கள்ல இருந்து விடுதலை பெறுவது, அந்த அகங்காரம் மமகாரம் அந்த இதுல இருந்து நம்ம விடுதலை பெறுது, அதுதான் வந்து உண்மையான சுதந்திரம் அப்படின்றத அவர் சொல்றாரு. சோ இப்ப இருக்க இந்த சமூகம், இந்த இந்த யுக மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, அந்த அறியாமையை வளர்த்துக்கிட்டு இருக்கிறதுனால எல்லா விதத்திலயும் வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல நாம பற்றோடு இருக்கும். கண்மூடித்தனமான தேசிய உணர்வு உலகின் பல பகுதிகளில் பரவியுள்ளது. ஒரு கிரிக்கெட்டா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்துல நாம வந்து பற்றுதலோட இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த சின்னஞ்சிறு பூ உலகம் அளவு கடந்த பரந்த வெளியில் பிற துண்டங்களோடு மிதக்கும் ஒரு சிறு ஜடத்துண்டம் என்பதை யாரும் எண்ணி பார்ப்பதே இல்லை. நம்ம வந்து அந்த யூடியூபோட இதெல்லாம் கூட இருக்கு, எவ்வளவு பெரிய அண்ட சராசரங்கள் இருக்கு, அதுல வந்து நம்ம ஒரு சின்ன துகள் கூட இல்ல, துகளுக்கும் ரொம்ப அணுவாட்டம் இருக்கும். ஆனா அதுலயே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இது சரி இது தவறு, நமக்குள்ளேயே நிறைய விஷயங்களை நம்ம குழம்பின் இருக்கோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்ம ஒண்ணுமே இல்ல, பிரச்சனைன்றது ஒண்ணும் இல்ல, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறது மட்டும்தான் நம்மளுடைய உண்மையான நோக்கமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ பிரபஞ்ச வெளியின் விரிந்த பரப்போடு ஒப்பிடும்போது இந்த ஜட துண்டங்கள் எல்லாம் ஆகாயத்தில் காணப்படும் தூசி துகள்களுக்கு சமமானவை. இறைவன் தன் கருணையால் இந்த ஜட துண்டங்களை தம்மில் நிறைவு பெற்று முழுமையாக படைத்திருப்பதால் பிரபஞ்ச வெளியில் பறப்பதற்கு தேவையான எல்லா வசதிகளையும் அவை குறைவின்றி பெற்றிருக்கின்றன. நம்ம பார்க்கிறோம் ஈஷாவாசம் இதம் சர்வம் முதல் மந்திரம். சோ அனைத்துமே வந்து பகவானுமே மூலம் அவரிடத்துல இருந்துதான் வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இறைவன் தன் கருணையால் இந்த ஜட துண்டங்களை தம்மில் நிறைவு பெற்ற முழுமைகளாக படைத்திருப்பதால் பிரபஞ்ச வெளியில் பறப்பதற்கு தேவையான எல்லா வசதிகளையும் அவை குறைவின்றி பெற்றிருக்கின்றன. பகவான் தன் கடைக்கன் பார்வையின் மூலமாக இந்த பிரபஞ்சத்தையே வந்து சிருஷ்டிக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இல்லைன்னா அதுக்கு ஒரு வேல்யூமே கிடையாது இல்லையா, அவருடைய கருணையினாலதான் அதுக்கு வந்து ஒரு வேல்யூ இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நான் தயாரிச்சேன் அப்படின்னு நம்ம எதையுமே வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. ஏன்னா அதுக்கு உண்டான மூலப்பொருட்களும் இங்க இருந்துதான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை செய்யக்கூடிய ஞானத்தை பகவான் நமக்கு கொடுத்திருக்க. அதனால இந்த சொந்தம் கொண்டாடுறது அப்படின்றத வந்து நாம விட்டுவிட வேண்டும். இன்றைய விண்வெளி கலன்களை நடத்தி செல்பவர்கள் தமது சாதனைகளை பற்றி பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். ஆனால் கிரகங்கள் என்று சொல்லப்படும் மாபெரும் விண்வெளி கலன்களை நடத்தி செல்லும் உன்னதமான ஓட்டுநரை பற்றி அவர்கள் எண்ணி பார்ப்பதில்லை. எண்ணற்ற சூரியன்களும் எண்ணற்ற கிரக அமைப்புகளும் இருக்கின்றன. அண்ட சராசரம் இருக்கு, நம்ம பாக்குறோம். உன்னதமான பிரபுவான இறைவனின் நுண்ணிய அம்சமாகிய நாம் சின்னஞ்சிறு ஜந்துக்களாக இருந்தாலும் வரம்பற்ற எண்ணிக்கையிலான இந்த கிரகங்களை ஆக்கிரமிக்க முயல்கின்றோம். இன்னும் ரிசர்ச் நிறைய பண்ணிட்டே இருக்கும், இன்னும் மற்ற கிரகங்கள்ல எப்படி இருப்பாங்க, அந்த கிரகவாசிகள் எப்படி இருப்பாங்க, நம்மளுடைய உண்மையான ஞானம் எது அப்படின்றது தெரியல. நான் யாரு, எதற்காக இங்க வந்து இப்படி ஒழுந்துட்டு இருக்கோம், என்னுடைய வாழ்க்கையோட நோக்கம் என்ன. ஏன்னா யக்ஷ பிரக்னம் அப்படின்னு நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து நம்ம பார்க்கிறோம். யுதிஷ்டிரர் கிட்ட வந்து அந்த அந்த யக்ஷன் வந்து கேக்குறாரு, எது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அப்படின்னுட்டு. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றார், பிறக்கும் ஒவ்வொருவரும் வந்து மரணத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம், ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா இது என்னால சாத்தியம், எனக்கு மரணம் என்பதே இல்லைன்ற மாதிரி நாம என்ன பண்றோம், என்னுடைய வீடு, என்னுடைய மக்கள், என்னுடைய மனைவின்னு நம்ம அப்படி ஒரு பந்தத்தோட இருக்கும். அந்த மரணத்தை நாம சந்திக்க போகின்றோம், அதற்கு நான் என்னை எப்படி தயார் செய்து கொள்வது அப்படின்ற ஒரு ஞானம் இல்லாம இருக்கும் அப்படின்றத பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு அப்படின்றத அங்க வந்து யுதிஷ்டிர மகாராஜர் சொல்றாரு. சோ அது போல நம்ம இந்த ஒவ்வொருத்தரும் அந்த 4 விதமான துன்பங்கள்ல மாட்டின்னு இருக்கோம். பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய். யாராவது இதுல இருந்து தப்பிச்சவங்க நம்ம சொல்ல முடியாது. நம்ம நிதர்சனமா பாக்குறோம். அதுவும் இப்ப இந்த பேண்டமிக் டிசீஸ் கோவிட் வந்ததுல இருந்து நம்ம பார்த்தோம். உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், படிச்சவங்க, படிக்காதவங்க, யாரையும் விட்டு வைக்கல. ஒரு கண்ணுக்கு தெரியாத கிருமி உலகத்தையே வந்து புரட்டி போட்டுடுச்சு. நிறைய நமக்கு வந்து அது ஒரு லெசன் கொடுத்துட்டுதான் போயிருக்கு நமக்கு. ஆனா நம்ம தான் வந்து என்ன பண்றோம், அத முடிஞ்சதுக்கு அப்புறமும் திருப்பி அது ஒரு பெரிய வேவ் வந்துட்டு போனதுக்கு அப்புறமும் திருப்பி என்ன பண்றோம், நான் என்னோடது, என்னுடைய சொத்து, நமக்குன்னு இங்க எதுவுமே இல்லைன்ற அந்த புரிதல் நமக்கு இருக்க மாட்டேங்குது. இப்பவும் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையோட நோக்கம் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளாம இருக்கோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதனால நாம் மாறி மாறி பிறவி எடுத்து மடிந்து பிணியாலும் முப்பாலும்
துன்புறுகின்றோம். அந்த 4 விதமான துன்பங்கள்ல இருக்கும். மனித வாழ்வின் ஆயுட்காலம் 100 ஆண்டுகள் என்று வரையறுக்கப்பட்டுள்ளது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஈவன் 27 இயர்ஸ்ல கூட ஹார்ட் அட்டாக் வருது. ரீசெண்டா பார்த்தோம், சிஎம்சி வெள்ளூர்ல ட்ரெயின் ஆன ஒரு கார்டியாக் சர்ஜன் அவங்க கூட பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன வயசு அவங்களுமே வந்து ஹார்ட் அட்டாக் வந்தது அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ இப்பெல்லாம் வந்து ஆயுட்காலம், சராசரி ஆயுட்காலமும் குறைஞ்சிட்டே வருது. என்றாலும் படிப்படியாக 20 அல்லது 30 ஆண்டுகள் என்று குறைந்து வருகின்றது. ஹரிபோல். அவித்தியன் பார்ப்பட்ட கலாச்சாரத்தால் முட்டாள்களாக்கப்பட்ட மனிதர்கள் இந்த குறுகிய காலத்திற்குள் புலனின்பங்களை திறம்பட துய்க்கும் இச்சையால் இக்கிரகங்களுக்குள் தத்தம் தனி நாடுகள் என்று ஏற்படுத்திக் கொண்டுள்ளனர். நம்ம இந்த அவித்யா இல்லாதனால நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய இந்த வாழ்நாள் வந்து ரொம்ப குறுகியது. அதுலயும் நம்ம அந்த குழந்தை பருவம் அதெல்லாம் கழிச்சுட்டு பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப குறுகிய நாள் தான் இருக்கு. அந்த குறுகிய நாட்களுக்குள்ள என்னுடைய நோக்கம் என்ன, இல்ல நான் மீண்டும் இதே பிறப்பு இறப்பு சுழற்சியில வந்து உழண்டு இருக்கணுமான்றத முடிவு பண்ணணும். அதை விடுத்துட்டு நம்ம என்ன பண்றோம், இன்னும் நிறைய புலனின்ப விஷயங்கள்லயே வந்து நம்மள ஈடுபடுத்தி கொண்டு இருக்கோம். அதுதான் வந்து உண்மை. அது வந்து ஒரு தற்காலிகமானதுன்ற அந்த நிலைக்கு நம்மளால வர முடியல. என்னவோ எனக்கு மரணமே வராது அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய செயல்கள் இன்னும் அந்த காம, குரோத, லோப, மாச்சரியம் அந்த விஷயத்துல வந்து நம்ம ஆட்கொள்ளப்பட்டிருக்கோம். இந்த மூடு மனிதர்கள் தத்தம் நாட்டின் எல்லைகளை சரிவர நிலைப்படுத்திக் கொள்வதற்காக பற்பல திட்டங்களை வகுக்கின்றார்கள். நம்ம என்னதான் வந்து பாருங்க, இப்ப சுத்தி என்னெல்லாம் நடக்குது. அந்த உலக நாடுகளுக்குள்ள நிறைய இந்த போர் மூழ்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்மளால நிம்மதியா இருக்க முடியல. இந்த சைடு பாகிஸ்தான், இந்த சைடு சைனா, பங்களாதேஷ் அப்படின்னு நம்ம எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய புரட்சி தான் போயிட்டு இருக்கு. நேபாள் இப்ப நடக்கிற விஷயத்த நம்ம பார்க்க முடியும். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்வின் உண்மையான நோக்கம் இல்லாம நம்ம வந்து இதெல்லாம் வந்து அவித்யா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நோக்கத்தை நிறைவேற்றும் போது ஒவ்வொரு நாடும் மற்ற நாடுகளுக்கு கவலையை விளைவிக்கின்றது. ஒருத்தர் ரொம்ப ஸ்ட்ராங்கா போனா அப்படின்னா அவனுடைய நாட்டை பாதுகாத்தா பரவாயில்ல, அதை வைத்து பயமுறுத்தி மற்ற நாடுகளை துன்புறுத்துறாங்க. அதுதான் வந்து இப்ப நடந்துட்டு இருக்கு. நாட்டின் 50% சக்தி பாதுகாப்பிற்கான ஏற்பாடுகளில் செலவழிக்கப்பட்டு வீணடிக்கப்படுகின்றது. உண்மைதான். நம்மளுடைய இந்த இதுல பார்த்தேன், அட்லீஸ்ட் அதை நம்ம பண்ணிதான் ஆகணும். ஏன்னா நம்ம வந்து அந்த மாதிரியான நிலையில வந்து நம்ம தள்ளப்பட்டிருக்கோம் இல்லையா? அறிவை வளர்த்து யாரும் அக்கறை எடுத்துக் கொள்வதே. ஹரே கிருஷ்ணா. பட்ஜெட்ல மேக்ஸிமம் இதுவே வந்துட்டு அந்த இது ஆர்மி இந்த டிஃபென்ஸ் தான் ஒதுக்குறாங்க இல்லையா? ஏன்னா அவங்க அந்த உயிரை கொடுத்து மக்களை காலகட்டத்துக்கு. ஆமா ஆமா, அது நிறைய விஷயத்துல நம்ம அந்த கனரக இயந்திரங்களை வாங்குறதா இருக்கட்டும், இல்ல உயர்ந்த ரக துப்பாக்கிகளை வாங்குறதாக இருக்கட்டும், வேற வழியில நம்ம அந்த மாதிரி இதுல தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த நாட்டின் 50% சக்தி பாதுகாப்பிற்கான ஏற்பாடுகளில் செலவழிக்கப்பட்டு வீணாகின்றது. அறிவை வளர்க்க யாரும் அக்கறை காட்டுவதே இல்லை. அறிவை வளர்க்கறதுக்கு எல்லாரும் இப்ப வந்து இந்த வேத ஞானத்தோட இருந்தாங்க அப்படின்னாக்கா அந்த தேவையற்ற மனஸ்தாபங்களும் சண்டை சச்சரவுகளும் இருக்கவே இருக்காது. நம்மள பாக்குறோம், பகவான் தான் இப்படி எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் நுழைஞ்சிருக்காரு அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம்னா அப்ப எதுக்கு நமக்குள்ள அங்க வந்து பகைமை வருது? அங்க அன்பு மட்டுமே வந்து பரிமாறப்படும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இக உலக அறிவு மற்றும் ஆன்மீக அறிவில் மேம்பட்டிருப்பதாக பொய்யாய் பொறுமைப்பட்டுக் கொள்கின்றார்கள். நம்ம நினைச்சுக்கிறோம் இந்த பௌதீகமான விஷயங்கள், பௌதீகமான ஞானம் வந்து ஆன்மீகமான ஞானத்தை விட உயர்ந்தது அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கோம். ஆனா அது வந்து ஒரு தவறான ஒன்று. அது பொய்யான பெருமை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ ஆன்மீக ஞானம் தான் வந்து முற்றிலும் உயர்ந்தது. ஆனா நம்ம எல்லாரும் வந்து என்ன பண்றோம், பௌதிகமான விஷயத்திலே வந்து நம்ம அதுலதான் நம்ம வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்றோம். இத்தகைய தவறான கல்வி முறையை பற்றி ஸ்ரீ ஈஷோபனிஷத் நம்மை எச்சரிக்கின்றது. சோ அந்த பௌதிகமான கல்வி அப்படின்றது வந்து தவறான ஒரு வழி. இப்ப அவித்யா அவங்க வந்து ஓகே, இவங்களுக்கு அந்த ஞானம் இல்ல படிக்காதவங்க அப்படின்னு விட்டுட்டா அது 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 வந்து மேம்பட்டது. எதை காட்டிலும் பெயரளவிலான அந்த வித்யான்னு சொல்றாங்களே, பெயரளவிலான அந்த ஞானமற்ற தன்மையை காட்டிலும் அது உயர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இவங்க படிக்கல அப்படின்றது நமக்கு தெரியுது. ஆனா சிலர் வந்து அறகுறை தெரிஞ்ச விஷயங்கள இல்ல இதுதான் வந்து சரியான விஷயம் சொல்றாங்க இல்லையா, அது ரொம்ப ஆபத்தானது, அபாயகரமானது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உண்மையான கல்வியை வளர்த்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை பகவத்கீதை நமக்கு உபதேசிக்கின்றது. பகவத்கீதையில நம்ம பாக்குறோம், பகவான் நிறைய இடத்துல வந்து கிளாசிபிகேஷன் கொடுத்திருக்காரு. அகர்மவாதிகள், விகர்மவாதிகள், கர்மயோகிகள், பக்தர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு. அது போல அவர் வந்து அதுல தீரர் அப்படின்றதையும் நமக்கு சொல்லியிருக்காரு.
யார் அந்த தீரர் அப்படின்றத வந்து பிரபுபாதர் இங்க வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. தீரர் ஒருவரிடமிருந்து வித்யையை பெற வேண்டும் என்று இந்த மந்திரம் குறிப்பிடுகின்றது. 9வது மந்திரத்துல நம்ம பார்த்தோம் வித்யா அவித்யான்னு பார்த்தோம். 10வது மந்திரத்துல அந்த வித்யா யார் இடத்துல இருந்து பெறப்பட வேண்டும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, சோ தீரர் என்பவர்கள் யார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவங்க ஒருபோதும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பௌதிகமான விஷயத்திற்காக ஏங்குவதும் இல்லை, வருந்துவதும் இல்லை. அவர்கள் வந்து நிதான புத்தி உடையவர்கள். பௌதிகமான விஷயங்களால அவங்க கலங்கப்படாதவங்க. ஏன்னா பௌதிகமான விஷயங்கள், இந்த இக உலக விஷயங்கள் எல்லாம் மாயையை கொண்டது, நிலையற்ற ஒன்று. அது பகவான் சிருஷ்டிக்க செய்தாலும் அது பொய்யான ஒண்ணு. இப்ப நம்ம கனவு காண்றோம், நைட்டு கனவு காணும்போது அதுல உண்மையாகவே நம்ம அதுல வந்து மேபி யாரோ நம்மள துரத்துறாங்களோ, இல்ல ஏதோ ஒண்ணு நம்மள வந்து யாரோ நம்மள கஷ்டப்படுத்துறாங்கன்றத நம்ம உண்மையா உணர்றோம். ஆனா முழிச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, ஓ இது கனவா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அது போலதான் நம்ம வந்து இந்த உலகத்துல இருக்க வேண்டிய ஜீவாத்மாக்கள் அல்ல. நம்மளுடைய நித்தியமான ஆனந்தம் எங்க இருக்கு அப்படின்னாக்கா அந்த ஆன்மீக லோகத்துல. ஆனாலும் எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த சுதந்திரத்தை பகவான் மேல இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அதை அனுபவிக்கிறதுக்காக நம்ம இந்த துக்காலயம் வந்திருக்கோம். இது வந்து ரொம்ப இன்பம் நிறைந்த இது கிடையாது. எனக்கு வந்து லக்ஸரி கார் இருக்கு, பெரிய அபார்ட்மெண்ட் இருக்கு, ஒன்னும் கிடையாது, ஒரு யூஸும் கிடையாது. அதால உண்மையான ஞானம் என்ன அப்படின்னா, நான் பகவானுடைய நித்திய சேவகன் அப்படின்ற புரிதல்ல பக்தி தொண்டு செய்து என்னை எப்படி நான் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்ம பாக்குறோம் 84 லட்சம் ஜீவாத்மால நம்ம இப்ப என்ன பிரிவில் இருக்கும் தெரியலையே, அட்லீஸ்ட் இப்பயாச்சும் பக்தர்களோட சங்கத்துல பக்தி கிடைச்சது. இப்பயாவது நம்ம வந்து பக்தி தொண்டு செய்து என்னை தூய்மைப்படுத்திக் கொண்டு எப்படி வந்து நான் வந்து ஆன்மீகத்துல முன்னேறணும். வேண்டாம், இந்த பௌதிக லோகம் வேண்டாம். ஏன்னா இது வந்து நித்தியம் கிடையாது. எப்படி கனவு லோகத்துல பாக்குறோமோ அது போல ஒன்று. பகவானால இது நமக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் இது நித்தியமானது அல்ல. எது நித்தியமானது? ஈவன் பிரம்மலோகம் கூட நித்தியமானது அல்ல. அப்போ நம்மளுடைய அந்த கோலோக விருந்தாவனமான கிருஷ்ணலோகத்தில் சென்று பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யும். ஓகே, இங்க நம்ம அந்த தீரரை பத்தி பார்க்கலாம். தீரர் என்பவர் யாருன்னு நம்ம பார்த்தோம். நிதான புத்தியுடையவர், பௌதிகமான மாயாவாத விஷயங்களால பாதிக்கப்படாதவர்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இங்க ஜடமாயையால் அல்லுராதவன் தீரன். அதான் இந்த பௌதிகமான விஷயங்களால அவங்க கஷ்டப்பட மாட்டாங்க. கஷ்டமா ஏதாவது இருந்தாலும் அதை பெருசா எடுக்க மாட்டாங்க. இப்ப நம்ம பாக்குறோம் நம்மளுடைய ஆச்சாரியர்கள் எத்தனை குரு மகாராஜ் வந்து நம்ம பாக்குறோம். அவங்க எல்லாம் அவங்களுடைய அந்த உடல் உபாதைகள் நமக்குதான் வந்து சின்னதா எதுனாலும் அதை ஒரு பெருசா எடுத்துட்டா என்னால முடியல, நம்ம அதுக்கு இதெல்லாம் எடுப்போம். ஆனா அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இப்பதான் ரொம்ப அதிகமான சேவைகள் எல்லாம் பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நடமாடும் தெய்வங்கள், சோ தீரர்கள். சோ அவங்க அந்த ஜட மாயினால அவங்க வந்து எந்த காரணத்து கொண்டும் கஷ்டம், அந்த இன்ப துன்பத்தை சமநோக்குடையவர்களாக இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். முழுமையான ஆன்மீக ஞானம் பெற்றவர் அல்லாத எவருமே ஸ்திரமாக இருக்க முடியாது. இது எப்படி சாத்தியம்? ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த முழுமையான ஞானம் இருக்கு. தத்விதி பிரணி நம்ம பகவத்கீதையில பாக்குறோம். பகவான் சொல்றார், தன்னுணர்வு பெற்ற அந்த ஆத்மாக்கள் உனக்கு உண்மையான ஞானத்தை வழங்க முடியும்னு சொல்றாங்க. சோ இவங்க வந்து அந்த முழுமையான ஆன்மீக ஞானம் பெற்றதுனால அவங்க தீரர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். அந்த ஞானம் இல்லாத பட்சத்துல அவங்க ஸ்திரமா இருக்க முடியாது, அவங்க தீரர்களாக இருக்க முடியாது. திற நிலையில் உள்ளவன் எதற்காகவும் ஆசைப்பட்டு ஏங்குவதோ எண்ணி புலம்புவதோ இல்லை. உறுதியானவர்கள். நம்ம பக்தியில முன்னேறும் போது கூட நமக்கும் வந்து நோய்கள் வரலாம், இன்ப துன்பங்கள் வரலாம். ஆனா நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த பாவம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட கருணையினால எனக்கு பெருசா ஏதோ வர வேண்டியது இதோட போயிடுது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அபக்தர்கள் வந்து எப்படி எடுத்துக்குவாங்க இத அப்படின்னாக்கா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது அப்படின்னு நினைச்சுப்பாங்க. சோ பக்தர்களாக இருக்கிற பட்சத்துல நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து பகவானுடைய கருணையா நம்ம எடுத்துக்கிறோம். சோ ஸ்திர நிலையில, அந்த உறுதியான நிலையில இருக்கவங்க வந்து எதுக்காகவும் ஆசைப்படுறதும் கிடையாது. அது கிடைக்காத பட்சத்தில் அதை எண்ணி புலம்புவதும் கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. பௌதீக தொடர்பால் பெற நேர்ந்த பௌதீக உடலும் மனமும் தன் உண்மை நிலைக்கு புறம்பான பொருட்கள் என்பதை தீரன் உணர்ந்திருக்கின்றான். நம்மளுடைய உண்மையான நிலை என்ன? இந்த உடல் அழியக்கூடியது, இந்த ஆத்மா நித்தியமான ஒன்று. சோ இந்த உடல் வந்து பொய்யான ஒன்று. ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நான் வந்து இந்த உடல் தான் அப்படின்னு நினைச்சிட்டு அதுக்காக நம்ம நிறைய பிரயத்தனம் பண்றோம் இல்லையா? பௌதிகமான விஷயங்கள் நிறைய பண்றோம். அதற்காக இந்த பௌதிகமான விஷயங்களை செய்யவே கூடாது அப்படின்னு நம்ம வந்து பிரபுபாதர் நமக்கு சொல்லல. உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொல்றாங்க இல்லையா? சோ அந்த உடலுக்கு தேவையான செயல்கள், ஆனா அதை மட்டுமே சாரமா வச்சிருக்க கூடாது. இந்த உடல் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதற்காக கொடுக்கப்பட்டது.
அப்ப அதுக்கு தேவையான விஷயங்களை நம்ம வந்து செய்யணும், பேணி பேணி பாதுகாக்க வேண்டும். ஆனா அதை மட்டுமே நம்ம வந்து இதா வச்சிருக்க கூடாது, அதை மட்டுமே வச்சு புலனுணர்ச்சியில நம்ம ஈடுபடக்கூடாது. சோ அவங்க வந்து இந்த பௌதீக தொடர்பால கிடைக்கக்கூடிய அந்த பௌதீகமான உடல் மனம் இதெல்லாம் வந்து உண்மையானது அல்ல, இது மாயைக்கு உட்பட்டது அப்படின்றத உண்மையா நன்றாக புரிந்தவர்கள் வந்து தீரர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. நம்ம அப்படிப்பட்ட அந்த ஆன்மீக உயர்ந்த தீரர்கள் குருக்களிடமிருந்து ஞானத்தை பெற வேண்டும். வித்யாவை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ அவன் இக்கட்டான எந்த சூழ்நிலையிலும் தன் ஆதார நிலையிலிருந்து பிறழாமல் பார்த்துக் கொள்கின்றான். நம்ம உத்தம பாகவதர்கள் பார்த்தோம் இல்லையா? சோ அந்த உயர்ந்த நிலையில இருக்காங்க தீரர்கள். பௌதீக உடலும் மனமும் ஆன்மா பெற்றுள்ள இடர்பாடுகள். சோ இந்த உடல் மனம் சார்ந்த விஷயங்கள் வந்து இந்த ஆன்மாக்கு கிடைக்கக்கூடிய இடர்பாடு அப்படின்னு நம்ம பாக்குறோம். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஆன்மா நித்தியமான ஒன்று. நம்ம நிறைய பேர் வந்து இந்த அனஸ்தீஷியா இல்லாம கூட அவங்களோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணி என்ன பண்றாங்க, சர்ஜரி எல்லாம் கூட பண்ணி நிறைய இதெல்லாம் வந்திருக்கு, வேர்ல்ட் ரெக்கார்ட் எல்லாம் நீங்க பார்க்கலாம். சோ அந்த மனம் தான் வந்து மிக முக்கியமான ஒன்று. சோ இந்த பௌதீக உடலும் மனமும் இந்த ஆத்மாவை தீர்மானிக்கல. ஆத்மா இருக்கணும் அப்படின்னாக்கா, இந்த உடல் போயிடுச்சு அப்படின்னாக்கா ஆத்மா இல்ல அப்படின்ற ஒரு நிலை கிடையாது. ஆத்மா என்பது அதை நம்ம 2வது அத்தியாயத்துல ரொம்ப ரொம்ப டீட்டெயிலா நம்ம பார்த்தோம் இல்லையா? சாங்கிய தத்துவம் கீதையின் உட்பொருட் சுருக்கம் அப்படின்ற அந்த 2வது அத்தியாயத்துல பார்த்தோம், 72 பதங்களோட இருக்கிறதுல. சோ ஆத்மா அப்படின்றது வந்து நிலையான நித்தியமான ஒன்று. இப்ப இந்த உடல் எடுத்ததற்கு உண்டான கர்மங்கள்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா, எப்படி நம்ம வந்து நம்மளுடைய உடையை மாற்றிக் கொள்கின்றோமோ அது போல அடுத்த உடலை நோக்கி அந்த ஆத்மா போகும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அந்த ஆத்மாவுக்கு உடல் மனம் வேணும் அப்படின்றது இல்ல, அது இல்ல. உடலும் மனமும் இல்லைன்னா ஆத்மா இல்ல அப்படின்றது கிடையாது. ஆத்மா நித்தியமான ஒன்று. இந்த ஜட உலகம் உயிரற்றது. சோ ஆத்மா நித்தியமானதுன்னா அது வந்து உயிருள்ள ஒன்று. ஆனா இந்த ஜட உலகம் உயிரற்றது. பகவானால சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்துமே வந்து உயிரற்றது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்ப இந்த உடலுக்கு வந்து ஆத்மா தேவை. உடல்ல இருந்து ஆத்மா வெளியில போயிடுது அப்படின்னாக்கா அது வந்து ஜடமாயிடுது. அது போல இந்த பௌதீக விஷயங்கள், இந்த ஜடலோகத்துல இருக்க எல்லாமே வந்து உயிரற்றது. அதுல போய் நம்ம எப்படி வந்து இன்பத்தை அனுபவிக்க முடியும்? எக்ஸாம்பிள் இப்ப வந்து நம்ம பாக்குறோம், நல்லா படிச்சு நிறைய மார்க் எடுத்துட்டா வந்து நான் சந்தோஷமா இருப்பேன். சந்தோஷமா இருக்கமா? இல்ல. அடுத்து ஓடுறோம், நல்ல பெரிய வேலைக்கு போனோம், ஓடுறோம். ஓகே, பெரிய வேலை கிடைச்சிச்சு, சந்தோஷமா இருக்கமா? இல்ல. அடுத்து ஒரு ஃபேமிலி, அடுத்து வீடு, காரு. அப்போ நம்ம வந்து இது உண்மையானது கிடையாது. இந்த பௌதிகமான விஷயங்கள் உண்மையானது கிடையாது. ஆனா இதுதான் வந்து நித்தியமானது நினைக்கிறதுனால இந்த உண்மையற்ற ஒன்றுல இருந்து உயிருள்ள ஒன்றால அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. சோ இந்த உலகம் நமக்கானது அல்ல, இந்த பௌதிக லோகம். இது மாயைக்கு உட்பட்டது. இதற்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனத்தை தான் நம்மளுடைய ஆன்மீகமான ஒன்று. அதுதான் வந்து ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது. சோ உயிரற்ற ஜடபிண்டங்களை உயிர் தத்துவமான ஆன்மீக பொறிகள் இயக்கிக் கொண்டிருக்கும் வரை உயிரற்ற ஜட உலகம் உயிருள்ளதாக தோன்றுகின்றது. அது கொஞ்சம் கன்ஃபியூஸ் இருக்க மாதிரி இருக்கும். நீங்க அதை திருப்பி படிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். சோ இந்த பௌதீக சிருஷ்டி, இந்த லோகம் வந்து உயிரற்ற ஒன்று. அதுல இந்த உயிருள்ள ஜீவாத்மாக்கள் வந்து இருக்கிறதுனால இந்த ஜட உலகம் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம சொல்றதே வந்து ஜட உலகம் அப்படின்னு தானே சொல்றோம். பௌதிக லோகம், இகலோகம் அப்படின்னு தான் சொல்றோம். பரலோகம் உயர்ந்தது, இகலோகம் தாழ்ந்தது இல்லையா? சோ இந்த உயிரற்ற ஜட உலகம் எப்படி உயிருள்ளதாக தோன்றுது அப்படின்னாக்கா, இந்த ஜீவாத்மாக்களால இருக்கிறதுனால அப்படி தோன்றுது அப்படின்றத பார்க்கணும். உண்மையில் உன்னதமான இறைவனின் அம்சங்களான உயிருள்ள ஆன்மாக்களே உலகை இயக்குகின்றன. உண்மை, நம்ம இருக்கிறதுனாலதான் இதெல்லாம் வந்து இயங்குகின்றது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இவ்வுண்மைகளை எல்லாம் உயர் அதிகாரிகளிடமிருந்து, அதாவது தீரர்கள் அறிந்திருக்கிறார்கள். கட்டுப்பாட்டுக்கான நியமங்களை அனுஷ்டிப்பதன் மூலம் இவ்வறிவை தீரர்கள் அடையப்பெறுகின்றார்கள். சோ நம்ம எப்படி தீரர்கள்னு சொல்றோம்? தீரம் அப்படின்னாக்கா அந்த உறுதியோட இருக்கக்கூடியவங்க, நழுவாதவர்கள், வழுவாதவர்கள் அப்படின்னு சொல்றோம். சோ அவங்க எப்படி இதுல இது பண்றாங்க அப்படின்னாக்கா, அந்த கட்டுப்பாட்டு நியமங்களை அவங்களை ஃபாலோ பண்றதுனால அவங்க வந்து ரொம்ப ஸ்திரமா உறுதியாக அந்த விஷயத்துல நிற்க முடிகின்றது. அதனாலதான் அவங்கள வந்து தீர்கள். நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த பௌதிகமான மாயைக்குண்டான விஷயங்கள் வந்து அவங்கள கலங்கப்படுத்த முடியாது. அவங்க எதுக்காகவும் ஏங்குறதும் கிடையாது. ஒரு விஷயம் கிடைக்கலன்னா அதுக்காக புலம்புறதும் கிடையாது. சோ அவங்களுக்கு வந்து இந்த ஏன் அது பாசிபிள் அப்படின்னாக்கா, இந்த கட்டுப்பாட்டு நியமங்கள் தன்னுணர்வை பெற்றதுனால நமக்கு தெரியும். கட்டுப்பாட்டிற்கான நியமங்களை கடைபிடிக்க விரும்புபவன் அதிகாரம் பெற்ற குருவின் பார்வையின் கீழ் வர வேண்டும். அதனாலதான் வந்து இந்த அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையிலிருந்து வரவங்க கிட்ட வந்து இந்த ஞானத்தை நம்ம பெறணும். நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஆன்மீகத்தை வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா
அத எப்படி வந்து அவங்க ஒரு ஒரு மூலம் வேணும் இல்லையா? அது வந்து இப்ப நமக்கு வந்து டிரைவிங் கத்துக்கணும் அப்படின்னாக்கா அதுக்குன்னு அந்த டிரைவிங் ஸ்கூல்ல போய் நம்ம லேர்ன் பண்ணிக்கணும் இல்லையா? ஏதாவது ஒரு சர்ஜரி பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த அந்த ஸ்பெசிபிக் சர்ஜன் கிட்ட தான் நம்ம போய் சர்ஜரிக்காக போவோம். ஒரு ஜெனரல் பிராக்டிஷனர் கிட்ட நம்ம போக மாட்டோம். அது போல ஒரு சாதாரண விஷயங்கள் ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கணும்னா கூட நம்ம வந்து பிராண்டட் பாக்குறோம் அப்படின்னா அப்போ ஒரு உயர்ந்த ஏன்னா இதுதான் என்னுடைய மற்ற வாழ்நாள் எவ்வளவு நாள் இருக்க போறோம்னு தெரியல. நம்மளுடைய வாழ்வையோட நோக்கத்தை வந்து சொல்லக்கூடிய ஒரு ஞானம். அப்ப அதை வந்து சரியான மூலத்திலிருந்து நாம் பெறப்பட வேண்டும். சோ அதற்கு வந்து நமக்கு அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையிலிருந்து வந்தவங்க கிட்ட இருந்து ஞானத்தை பெற வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பரமான கல்வியும் கட்டுப்பாட்டு நியமங்களும் ஆன்மீக குருவிடமிருந்து சிஷ்யனுக்கு வருகின்றன. எப்படி நம்ம இங்க எக்ஸாம்பிள் வந்து எப்படி எக்ஸாம்பிள் சொல்லுங்க பார்க்கலாம். தீரர் இப்ப இந்த இதோட நீங்க கனெக்ட் பண்ணி சொல்ல முடியுமான்னு பாருங்க. பரமான கல்வியும் கட்டுப்பாட்டு நியமங்களும் ஆன்மீக குருவிடமிருந்து சிஷ்யனுக்கு வருகின்றன. எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா குருக்ஷேத்திர போர்க்களத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு வந்து அந்த ஞானத்தை கொடுக்கிறார் இல்லையா? சோ அந்த ஞானத்தை பெற்ற பிறகு அவர் என்ன பண்றார்? சத்திரனாக தன்னுடைய கடமையை செய்யறார். சோ அவர் வந்து அங்க தீரர் என்று சொல்லப்படுறார். சோ அந்த ஞானமும் கட்டுப்பாட்டு நியமங்களும் ஒரு ஆன்மீக குருவிடமிருந்து சிஷ்யனுக்கு வருகின்றது. அவித்தியின் பார்ப்பட்ட அபாயகரமான கல்வியின் மூலம் இப்படிப்பட்ட அறிவு பெறப்படுவதில்லை. அந்த அவித்யா அறியாமையில இருக்கவங்க கிட்ட இருந்து இந்த மாதிரியான ஞானம் கிடைக்கிறது கிடையாது. புருஷோத்தமனான இறைவனின் அடிபணிந்து கேட்டறியும் கல்வி மட்டுமே ஒருவனை தீரனாக்க வல்லது. பகவானுடைய திருப்பாதத்திலிருந்து வரக்கூடிய அந்த குரு சீட பரம்பிலிருந்து வரக்கூடிய சிஷ்யர்களிட்ட இருந்து இந்த ஞானத்தை நாம பெற வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இதுக்கு வந்து நமக்கு வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல 5.5.4 சொல்லப்பட்டிருக்கு. உண்மையில இந்த உயிர்வாழிக்கு வந்து பரு உடல், அதாவது இந்த பௌதிகமான இந்த உடல் வந்து தேவையே கிடையாது. ஆனாலும் இந்த இக உலக இன்பத்தை, இந்த புலனுகர்ச்சி அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டதுனால இந்த பரு உடல் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப எப்ப நமக்கு இந்த ஞானம் கிடைக்குதோ அப்ப இந்த பௌதிகமான விஷயத்துல நம்மளுடைய கவனத்தை செலுத்துவதை நிறுத்தி நம்மளுடைய இதை வந்து என்ன பண்ணணும்? பகவானுக்கு பக்தி தொண்டு செலுத்துவதுல நாம உபயோகப்படுத்த வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ ஆத்மான்றது ஒரு உயிரோட்டம் உள்ள ஒரு ஆன்மீக பொறி. சோ அது வந்து இந்த லோகத்துக்கு உண்டானது கிடையாது. அது எங்க வாழணும்? ஆக்சுவலா ஆன்மீக லோகத்துல இருக்க வேண்டிய ஒன்று. சோ நம்ம நினைச்சுக்கிறோம் இந்த பௌதிகமான லோகத்துல வந்து பணம் கிடைச்சா அது வந்து ஒரு வெற்றுத்தாள். சஞ்சலம். லக்ஷ்மி வந்து சஞ்சலமானவள். இன்னைக்கு இங்க இருப்பாங்க, நாளைக்கு வேற இடத்துல இருப்பாங்க, அவங்க போயிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம அது பின்னாடிதான் ஓடிட்டு இருக்கோம். அது நம்ம ஓகே நம்ம எல்லாம் முடிச்சிட்டோம் சாட்டிஸ்ஃபைடா திரும்பி பார்க்கும்போது யாருமே நம்ம கூட இருக்க போறது கிடையாது. நமக்கு 2 விதமான கடமைகள் இருக்கு. ஒண்ணு பௌதிகமான ஒன்று, இன்னொன்னு வந்து ஆன்மீகமான கடமைகள். சோ எப்பவுமே நம்ம வந்து வெறும் பௌதிகமான விஷயங்கள்ல மட்டுமே நம்ம போக்கஸ்டா இருந்தா எப்ப நமக்குன்னு உண்டான அந்த ஆன்மீகமான ஞானத்தையும் அல்லது ஆன்மீகமான முன்னேற்ற பாதையும் நம்ம எப்ப கையில எடுக்க போறோம்? அது வந்து ரொம்ப முக்கியமானது. வயசான காலத்துல பண்றது அப்ப வந்து நம்ம மனசு நினைச்சா கூட உடம்பு ஒத்துழைக்காது இல்லையா? நம்ம பாக்குறோம் முதல்ல நம்மளுடைய ஆயுட்காலமும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. வயசான காலத்துல நம்மளால நம்ம மூப்பு, பிறப்பு, இறப்பு, நோய் 4மே வந்து கலங்கங்கள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். பௌதிக கிளேஷங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கறோம். கலங்கங்கள் இல்ல, கிளேஷங்கள், துன்பங்கள். அந்த மூப்பு அப்படின்னு வரும்போது பாத்தீங்கன்னா மனசு நினைச்சா கூட உடல் வந்து ஒத்துழைக்காது. நம்மளே அறியாம எதுவுமே கண்ட்ரோல்ல இருக்காது. அது வயசானவங்களை பார்க்கும்போதுதான் நமக்கு தெரியும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. நம்ம இப்ப வந்து எல்லாமே கண்ட்ரோல் பண்ண முடியுது. பிளாடர், பவல் எல்லாமே கண்ட்ரோல் பண்றோம். ஆனா வயசான காலத்துல அது எதுவுமே அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. சில சமயம் நல்ல சரியான உடல் இது சுகம் இல்லை அப்படின்னாக்கா அப்ப ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, என்னுடைய இந்த உடலையே என்னால பார்க்க முடியல, அப்ப நான் எங்க வந்து இந்த ஆன்மீகமான விஷயங்களை வந்து இது பண்ண முடியும்? அதனால எப்ப நமக்கு உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்கோ அப்ப வந்து நம்மளுடைய இந்த இந்த பௌதிகமான விஷயத்துல இருந்து கொஞ்சம் பிரேக் எடுத்து பக்தி தொண்டுல ஈடுபட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ பக்தர்களோட சங்கத்துல புண்ணிய ஸ்தலங்கள் போகணும். அக்டோபர் மந்த்ல வந்து தாமோதர மந்த் நான் நேத்தே சொன்னேன் உங்களுக்கு. சோ எப்படி உங்களுக்கு டைம் கிடைச்சது அப்படின்னாக்கா அந்த மாதிரியான ஸ்தலங்கள், புண்ணியமான ஸ்தலங்களுக்கு போயிட்டு கொஞ்ச நாள் அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா பக்தி பாவத்துல நம்ம வாங்க போகணும். அது ரொம்ப முக்கியம். சோ அது வந்து எவ்வளவு முடியுமோ நம்மளுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கும்போது பினான்சியலாவும் சரி, உடல் ரீதியாவும் சரி, சோ பக்தி மார்க்கத்துல நம்ம இருக்கணும். அதுக்காக
எல்லாத்தையும் கஷ்டப்படுத்திட்டு நீங்க வந்து ஜெகநாத் புரியோ இல்ல ஏதோ இல்ல, உங்களுடைய நிலை என்னன்றத பார்த்துட்டு ஈவன் பக்கத்துல இருக்க டெம்பிள் கூட போலாம். கிருஷ்ணர் எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்க. சோ அதனால நீங்க அந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய நேரத்தை ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுத்த வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது போல நம்ம இப்ப ஒரு விஷயத்த நம்ம இப்ப வந்து பக்தர்களோட சங்கத்துல நம்ம வந்து படிக்கிறோம். இப்ப நான் அப்படின்ற அந்த நான் ஒரு பெரிய எனக்கு தெரிஞ்சது நான் சொல்றேன் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதை மத்தவங்களுக்கு சொல்றேன். அதாவது இது வந்து பரம ஞானம் இல்லையா, நம்மளுடைய பிரபுபாதர் நமக்கு கொடுத்திருக்காரு. மாதாஜி கிளாஸ்க்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சொன்னாங்க, யாராவது நம்ம போய் மந்திரம் சொல்லித்தாங்கன்னு சொன்னா யாருன்னா சொல்லுவாங்களா? நீங்க எல்லா இதுலயுமே நீங்க வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நம்மளுடைய இஸ்கான் இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு உண்மையான ஆத்ம ஞானத்தையும் ஆத்ம தத்துவத்தையும் நம்மளுடைய பிரபுபாதர் நமக்கு கொடுத்திருக்காரு. எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாது. உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க நம்ம தான் வந்து நிறைய இருமைகளை வச்சுட்டு இருக்கோம் நம்ம. ஆனா நம்மளுடைய இஸ்கான்ல அப்படி இல்லை. ஈவன் ரொம்ப தாழ்ந்த குலத்துல பிறந்தவங்களாக இருந்தாலுமே கூட அவங்க கூட பாத்தீங்கன்னா பக்தி தொண்டுல வந்து ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவங்க வந்து பகவான் முன்னாடி வந்து எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா அதை நீங்க மற்ற இதுல வந்து பார்க்கறது வந்து கடினமாக இருக்கும். அது உண்மை, நிதர்சனம். இதை நம்ம பாக்குறோம். ஈவன் கோவில்ல எல்லாம் போனா கூட ஒரு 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 இதை மெயின்டைன் பண்றாங்க, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றாங்க. நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா கூட குறைஞ்ச அளவான இன்ஃபர்மேஷன் தான் நமக்கு கிடைக்குது. சோ நமக்கு வந்து பிரபுபாதர் ரொம்ப கருணையோட இதை கொடுத்திருக்கார். அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து பக்தர்களோட இதுல இருக்கணும். சோ எனக்கு தெரியும் அப்படின்ற ஒரு மமதை இருக்கக்கூடாது. பக்தர்களோட சங்கத்துல நம்ம படிக்கிறோம் அப்படின்றத நினைச்சுக்கணும் எப்பவுமே. நான் எனது அப்படின்றத அந்த அகங்காரம் அமகாரம் இருக்கக்கூடாது. நம்மளும் வந்து எனக்கு தெரிஞ்சதை நம்ம பக்தர்கள் கிட்ட பகிர்ந்துக்கிறோம். நான் சொல்லித்தரேன். நம்ம நான்றது கட்டுறது கையளவு, கல்லாதது கடல் அளவு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இப்படி நம்ம கிளாஸ் இது பண்றது மூலமாகவோ இல்ல நமக்கு தெரிஞ்சதை மத்தவங்க மூலம் ஷேர் பண்றதுனால நான் தான் தூய்மை அடைகின்றேன். இது பகவான் எனக்கு கருணையோடு கொடுத்த ஒரு சேவை. அந்த பாவத்துலதான் நம்ம வந்து பக்தி தொண்டு செய்யணுமே தவிர்த்து இந்த இதெல்லாம் பாக்கணுமே தவிர்த்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற அந்த கர்வம் வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு குணம் கூட நம்ம பார்த்தோம். முதல் எடுத்த உடனே அடக்கம், கர்வமின்மை அதெல்லாம் பார்த்தோம். அதெல்லாம் வந்து ஞானம் அப்படின்றதையும் நம்ம நேத்து பார்த்தோம் கிளாஸ்ல இல்லையா. சோ நிறைய இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மற்ற ஆன்மீக இதெல்லாம் இருக்கு. அங்க வந்து நிறைய கதைகள் பேசுறாங்க. ஆனா அந்த பிலாசபி இருக்க மாட்டேங்குது. இப்ப உடம்பு முடியல அப்படின்னா ஒரு மாத்திரை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அந்த நோய் வந்து எனக்கு தீரணும். ஆனா எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னா ஒண்ணுன்னா அந்த மருந்தை ஒழுங்கா எடுக்கல, இல்ல அந்த மருந்து எனக்கு வேலை செய்யல. சோ அந்த இப்ப நம்ம ஒரு பக்தி மார்க்கத்துல ஒரு பரம்பரை போறோம் அப்படின்னா அதன் மூலமாக அதுக்கு முன்னாடி எப்படி பின்னாடி எப்படின்றத நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக நம்மளுடைய பக்தர்கள், இப்ப நீங்க எல்லாம் லெவல் 3ல இருக்கீங்க, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருந்த பேட்சா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து டெஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் வந்து முன்னெல்லாம் ரொம்ப கோவப்படுவேன். இப்ப அந்த கோவம் எங்க போச்சுன்னே தெரியல. இப்ப எல்லாம் நிறைய பேசுறதுக்கு முன்னாடி நிறைய யோசிச்சு நம்ம பேசுறோம். சோ மாற்றங்கள் இருக்கணும் நம்மளோட செய்கள்லயும், நம்மளுடைய மத்தவங்க கிட்ட பேசுற விதமாக இருக்கட்டும், நம்மளுடைய கேரக்டர் பிஹேவியர் அதுல வந்து மாற்றம் வரணும். அதுதான் வந்து உண்மையான ஆன்மீகத்துல நம்ம கொண்டு செல்றோம் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு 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 சான்றாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ ஸ்ரவணம், நவவித பக்தி தொண்டுல முதன்மையாக இருக்கிறது ஸ்ரவணம். சோ நம்ம ஸ்ரவணம் பகவானை பத்தி நாம ரூப குண லீலைகளை கேட்கணும், பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றத நம்ம முக்கியமாக பார்க்கணும். எப்படி வந்து அர்ஜுனர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு கொடுத்த அந்த ஞானத்தை அவர் ஸ்ரத்தையா கேட்டு அதை அப்படியே ஃபாலோ பண்ணார் தீரர். நாரத மகரிஷி எத்தனை சீடர்களை உருவாக்கி இருக்கார் இல்லையா. அவங்க சொன்னதை அப்படியே அவர் ஒரு தீரர், அவர் சொன்னதை அப்படியே அவருடைய சிஷ்யர் வந்து கேட்டார். எக்ஸாம்பிள் சொல்லுங்க பாக்கலாம். நாரத மகரிஷி அவர் குருவா இருந்து அவருக்கு சீடர்கள், எக்ஸாம்பிள் சொல்லுங்க பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வியாசதேவர் என்ன பண்ணாங்க நாரத ரிஷி சொன்னதுக்கு? ஸ்ரீமத் பாகவதம் எழுதுறாரு. ஸ்ரீமத் பாகவதம் கொடுத்தாங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, பிரபுஜி, தேங்க்யூ. அடுத்து வேற எக்ஸாம்பிள். நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். டிஃபரன்ஸ் இல்லாம இருக்குங்கிறதுக்கு வந்து நம்ம மங்களூர் டெம்பிள், இது அங்க ஒரு ரஷ்யன் வந்துட்டு இது இந்த பிராமண இதை வந்துட்டு இது பண்ணிட்டு தெரிஞ்சுட்டு அவர் தான் பிரீஸ்டா இருக்காரு அங்க. நாங்க மீட் பண்ணோம் அங்க, இது மங்களூர்ல பார்த்தோம். அதாவது குலத்தால் பிராமணன் இல்ல, அந்த வேத ஞானத்தை தெரிஞ்சுட்டு அங்க வந்து பூஜை பண்றவரா இருக்காரு ஒரு ரஷ்யன் அங்க. உண்மை, கரெக்ட்.
நான் ஒரு துருவ பிறப்பின் மகாராஜ் அடிப்படையில் என்னுடைய இது கிடையாது. நமக்கு இருக்கக்கூடிய அந்த குணத்தாலதான் வந்து அவங்க நம்மளுடைய அந்த வர்ணங்கள் வந்து தீர்மானிக்கப்படுது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா? மாதாஜி, ஆமா, வேறுபாடு இல்லாம இருக்கும். துருவ மகாராஜ் மாதாஜி, துருவர். துருவ மகாராஜ், தேங்க்யூ மாதாஜி. சோ 5 வயது குழந்தைதான் அவரு இல்லையா? நாரத ரிஷி சொன்னதை அப்படியே வந்து அவர் ஃபாலோ பண்ணார். சோ நாரத ரிஷி சொன்ன வார்த்தையை அப்படியே அங்க வந்து ஃபாலோ பண்ணார். சோ துருவ மகாராஜர் ஒரு தீரர் இல்லையா? சோ பிரகலாத் மகாராஜ், பிரகலாதர், பிரகலாத் மகாராஜர் கர்ப்பத்துக்கு உள்ளார இருந்தே வந்து நாரத ரிஷி வந்து பகவானுடைய லீலைகளை சொல்லும்போது ஊன் குழந்தை கேட்டுட்டே இருந்தார். சோ இவங்க எல்லாம் வந்து தீரர்கள், உறுதியானவங்க. அவங்கள வந்து எதுலயும் வந்து நம்ம வந்து மாற்றவே முடியாது அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ அப்படிப்பட்டவர்களிடத்துல இருந்து நாம ஞானத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். பரபிரம்மனை பக்தி வழியில் அறிந்தவர்கள் பிராமணர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இப்ப பிரபு சொன்னது போல நம்ம என்னுடைய அப்பா பிராமணர் அப்படின்னாக்கா நானும் பிராமணர் நம்ம வந்து பறைசாற்றி கொள்ளவே முடியாது. என்கிட்ட மேபி துஷ்ட குணங்கள் நிறைய இருக்கலாம். அப்ப நான் வந்து எப்படி நம்ம வந்து அதை சொல்லிக்க முடியும் இல்லையா? சோ நமக்கு இருக்கக்கூடிய அந்த 3 குணங்களுக்கு ஏற்றாற் போல நம்முடைய வர்ணங்கள் இருக்கணும். அதற்கு ஏற்றாற் போல நம்மளுடைய இதை வந்து நம்ம நம்மளுடைய செய்கைகள் இருக்கணும் அப்படின்னு பாக்குறோம். இந்த பிரகதாரண்ய காண்டத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு 4.4.21 தம் ஏவ தீரோ விஞ்ஞாய பிரஜாம் பூர்வீத பிராமண. பிராமணர் என்றவர் யார் அப்படின்னாக்கா பரபிரம்மனை பக்தி வழியில் அறிந்தவர் பிராமணர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ நம்ம வந்து அது ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கணும். நம்ம வந்து நம்மளுடைய புராணங்கள், இதிகாசங்கள், வாழ்க்கையை நெறிப்படுத்தக்கூடிய எல்லாமே வந்து நமக்கு வந்து 4 விஷயத்த சொல்றது. என்னது? மோக்ஷம், தர்ம, அர்த்த, காம, மோக்ஷம். இந்த 4 விஷயங்கள். ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல கொஞ்சம் நம்ம அமர்ந்து எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தோன்னா தர்மம் இல்ல நம்ம கிட்ட, மோட்சத்தை பத்தின கான்செப்டே இல்ல நம்ம கிட்ட. நம்ம கிட்ட 2 விஷயம் தான் இருக்கு. என்ன அப்படின்னா அர்த்த, காம. பொருள் ஈட்டணும், அதை உபயோகப்படுத்தணும். உபயோகப்படுத்துறதுக்காக பொருள் ஈட்டணும். நான் யார்கிட்ட வேணாலும் வந்து கடன் வாங்கியாவது என்னுடைய இச்சையை வந்து பூர்த்தி செய்து கொள்ளணும். அந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் வந்து நம்ம இப்ப ஆட்கொள்ளப்பட்டிருக்கோம். சோ இது வந்து எது வித்யா, எது அவித்யா அப்படின்றத வந்து நம்ம ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும். சோ கட்டுப்பாட்டிற்கான நியமங்களை கடைபிடிக்க விரும்புபவன் அதிகார பெற்ற குருவின் பார்வையின் கீழ் வர வேண்டும். பரமான கல்வியும் கட்டுப்பாடு நியமங்களும் ஆன்மீக குருவிடமிருந்து சிஷ்யனுக்கு வருகின்றன. அவித்யின் பார்ப்பட்ட அபாயகரமான கல்வியின் மூலம் இப்படிப்பட்ட அறிவு பெறப்படுவதே கிடையாது. ஏன்னா அவித்யா அவங்களுக்கே அந்த ஞானம் இல்லை. அப்ப அவங்க எப்படி வந்து சொல்லி தருவாங்க? ஒரு கிளாஸ் அட்டென்ட் பண்ணும்போது நான் வந்து பார்த்தேன். ஒருத்தவங்க கேக்குறாங்க, போப்பாண்டவர்கிட்ட வந்து கேக்குறாங்க, ஏன் வந்து மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. உலகம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய ஒரு மதம் இல்லையா? சோ ஏன் மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு தெரியலன்னு சொல்றாரு. ஆனா நமக்கு பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கு, ரொம்ப தெளிவா பாக்குறோம். ஏன் நம்ம கஷ்டப்படுறோம்? ஏன்னா நம்ம அனுபவிக்கணும்ன்ற ஒரு அந்த ஆசை, இச்சை இல்லையா? நம்மளுடைய அந்த உண்மையான நிலை நமக்கு தெரியல. அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? இந்த இல்லாத ஒண்ணு இருக்கிறதா நினைச்சு அதுல ரொம்ப பற்றோட இருக்கமே, அதுல இருந்து வெளியில வரணும். நம்முடைய நிலைமை, உண்மையான நிலை என்ன அப்படின்னாக்கா அந்த தன்னுணர்வு. நான் ஒரு ஜீவாத்மா, உடல் கிடையாது. பகவானுக்கு முழுமையாக பக்தி தொண்டு செய்து என்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். பகவான் பரமபிதா நம்ம மேல ரொம்ப கருணையோட இருக்கார். என்னோட குழந்தை எப்படி போயிடுச்சு, திருப்பி அதை மீண்டும் என்கிட்ட கொண்டுட்டு வரணும்ன்றதுக்காகவே அவர் வந்து நிறைய ஆச்சாரியர்களை நமக்கு அனுப்புறார். அவங்களும் கருணையோட நமக்காக இந்த ஜட உலகத்துல எல்லா கஷ்டங்களையும் அனுபவித்து நம்மளுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கிறதுக்காக அந்த கஷ்டங்களை எல்லாம் அவங்களையும் வந்து கிரகிச்சுட்டு நமக்காக கருணையோட இந்த லோகத்துக்கு வந்திருக்காங்க. ஏன்னா இந்த லோகம் வந்து துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ இந்த பகவான் நம்ம மேல ரொம்ப கருணையோட இருக்கார். இது வந்து மத்த ஒரு மார்க்கத்துல வந்து கிடைக்கல. அதனால உண்மையான மூலம் அல்லது உண்மையான வழிகாட்டுதல் எது அப்படின்றத முதல்ல சூஸ் பண்றதுல நம்ம ரொம்ப கிளவரா இருக்கணும். அதுல வந்து கரெக்டா பண்ணிட்டோம் அப்படின்னாதான் ஓகே, இப்ப இதுதான் என்னோட வழின்னு தெரிஞ்சிச்சு, இப்ப அடுத்து நான் என்ன பண்ணணும், ஓகே, அதுல கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய சாதன பக்திய பண்ண ஆரம்பிச்சிருவோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். புருஷோத்தமரான இறைவனின் அடிபணிந்து கேட்டறியும் கல்வி மட்டுமே ஒருவனை வீரனாக்க வல்லது. பக்குவமான சிஷ்யன் அர்ஜுனனை போல் இருக்க வேண்டும். பக்குவமான சிஷ்யன் அர்ஜுனனை போல் இருக்க வேண்டும். இப்ப நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்யறேன். ஸ்டார்டிங்ல என்ன சொன்னார்?
அவருக்கு குழப்பம் வந்த உடனே பகவான் கிட்ட இருந்து அவர் மறைக்கல. எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு கிருஷ்ணா, உன்கிட்ட சரணடைந்த சீடன் நான், எனக்கு வந்து ஒரு தெளிவான வழியை காட்டுங்கன்னு அவர் சொன்னார். அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து அவருக்கு ஞானத்தை கொடுக்க அவர் என்ன சொன்னாரோ அது கடைசி இதுல நம்ம பாக்குறோம் இல்லையா, நீங்க சொல்வது நான் அப்படியே செய்யறேன்றார். சோ இதுவே சலனமற்ற தீரனிடமிருந்து வித்யை பெறும் முறை. சோ அந்த சரியான மூலத்திடமிருந்து பெறக்கூடிய ஞானம். தீரனானவன், தீரனானவன் அப்படின்னாக்க தீரனாவதற்கு உண்டான பயிற்சியை பெறாதவர்கள் தீரன் அப்படின்னு சொல்றாங்க. பிறருக்கு போதிக்கக்கூடிய தலைவனாக அவங்க இருக்கவே முடியாது. ஏன்னா அந்த உண்மையான ஞானமே இல்லையே. இப்ப எத்தனை பேர் இந்த பக்தி மார்க்கம் நான் வந்து கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு கண் கூட நம்ம பாக்குறோம் இல்லையா. கடவுள்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்னென்ன அக்கிரமங்களை பண்ணிட்டு இருக்காங்க. மக்களுடைய அறியாமைய வந்து அவங்களுடைய அந்த இன்னசென்ஸை வந்து பாத்தீங்கன்னா தவறான வழியில உபயோகப்படுத்தி கொண்டு அதே பௌதிகமான விஷயங்கள்ல என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. சோ நம்மளுடைய அந்த தீரனானவனால அந்த உறுதியான நிலையில இருக்க முடியாது, அவங்க தலைவனாக இருக்க முடியாது. வீரர்களாக பாவனை செய்யும் இன்றைய அரசியல்வாதிகள் உண்மையில் தீரர்களே. ஏன்னா நம்ம பாக்குறோம், ஸ்ரீமத் பாகவதத்துல பாக்குறோம், ஒரு அரசன் எப்படி வந்து குடியாட்சி பண்றார். அவர் சமய சிந்தனையோட இருந்தாரு அப்படின்னாக்கா அந்த மக்களும் அவரை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்ப அங்க வந்து கலங்கங்கள் வருவதற்கு உண்டான நிலையே இருக்காது. இப்ப வந்து நம்ம இருப்பது கலியுகம். சோ இந்த கலியுகத்துல நமக்கு வந்து ரொம்ப கருணையோட பகவான் வந்து நமக்கு இந்த பக்தி மார்க்கத்தை கொடுத்திருக்கார். பகவான் வந்து துவாபர யுகத்துல வந்து கிருஷ்ணரா வந்துட்டு சொல்லிட்டு போயிட்டார், என்னிடத்தில் சரணடைவாயாக. அதை எப்படி சரணடையணும்ன்றத சொல்லி காட்டுறதுக்காகவே சைத்தன்ய மகாபிரபுவாக கலியுகத்துல அவதாரம் பண்ணியிருக்கார். நானே முழுமுதற் கடவுள் அப்படின்றத சொல்லிட்டார். அப்ப ஒரு இடத்துல எப்படி பக்தி பண்ணணும்ன்றத ஒரு பக்தனுடைய பாவத்துல எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து சைத்தன்ய மகாபிரபு கொடுத்திருக்கார். சோ இந்த கலியுகத்திற்கு உண்டான கலியுக தர்மம் என்ன? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுடைய திருநாம உச்சாடனம் ஒன்று மட்டுமே போதும். ஹரே நாமைவ கேவலம் தலை நாசேவ நாசேவ அப்படின்னு நம்ம நேத்து கூட நம்ம மந்திரங்களுடைய மந்திரங்கள்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா. கதிர் அந்யதா அப்படின்னு. சோ அந்த பகவானுடைய திருநாம உச்சாடனம் ஒன்று மட்டும்தான் இந்த பௌதீகமான விஷயங்கள்ல இருந்து நம்மளை விடுவிக்க வல்லது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பக்குவமான அறிவை எதிர்பார்க்க இயலாது. தீரனிடமிருந்து பக்குவமான அறிவை எதிர்பார்க்க முடியாது. தமது வருவாயில் ரூபாய் பைசா கணக்கு பார்ப்பதிலேயே அவர்கள் கண்ணும் கருத்துமாய் இருக்கின்றார்கள். எத்தனை பேரு ஆன்மீகத்தை பயன்படுத்தி மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி அதை வியாபாரமாக்கின்னு இருக்காங்க இல்லையா. அப்படிப்பட்டவர்கள் மக்கள் கூட்டத்தை ஆத்ம ஞானத்திற்கான சரியான பாதையில் எப்படி வழிநடத்தி செல்ல முடியும்? ஏன்னா அவங்களோட இது எல்லாமே பௌதிகமாக இருக்கும்போது அவங்க எப்படி சரியான வழியில கொண்டு போவாங்க? உண்மையான கல்வி பெறுவதற்கு தீரரிடம் பணிவுடன் கேட்டறிவது ஒன்றே வழியாகும். நாம அந்த உண்மையான ஞானத்தை பெறணும் அப்படின்னாக்கா சரியான தீரர்கள், இந்த ஞானிகளிடத்துல இருந்து உண்மையான ஞானத்தை நாம் கேட்டறிய வேண்டும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. சோ நமக்கு முதல்ல இருக்க வேண்டியது தர்ம அர்த்த மோக்ஷ, தர்ம அர்த்த காமம். அதாவது முக்தி பெறுவதற்கான செயல்கள்லாம் என்ன அப்படின்றத தர்ம சிந்தனையோட நாம செய்யும் போது அதுல நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை வைத்து கொண்டு வேணும்னா கடைசியில வந்து நம்ம வந்து இன்பத்தை அனுபவிக்கலாம். இதுதான் வந்து அந்த உயர்ந்த லோகங்கள்ல இருந்தது. ஆனா இப்ப நம்ம இருக்கிறது கலியுகம். இப்ப நமக்கு அந்த மோட்சத்தை பத்தின கான்செப்டும் இல்ல, தர்மத்தை பத்தின கான்செப்டும் இல்ல. நம்ம என்ன எதுல இருக்கோம்? எப்படி பொருள் ஈட்டுவது, எப்படி அதை உபயோகப்படுத்துவது அப்படின்ற விஷயத்துலதான் இருக்கும். ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி, ஏதாவது டவுட்ஸ் இருக்கா இப்ப வரைக்கும் நம்ம பார்த்ததுல? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருபேஷ கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. हरि हरि हरे कृष्ण. हरे कृष्णा. माताजी, प्रभुजी प्रणाम. சாரி, நீங்க உங்க யாருக்குமே சான்ஸ் கொடுக்கல, டைம் ஆயிடுது, அதனால நானே பண்ணிட்டேன். இல்லைன்னா நம்ம இதுலயே அடுத்த வாரம் நம்ம வந்து 11th மந்திரம் பார்க்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? புரிஞ்சுச்சா? செல்லகுமார் பிரபு லைன்ல இருக்கீங்களா? லைவ் ஓகே.
ஏதாவது கேள்விகள், வேற ஏதாவது கருத்து? ஓகே ஓகே, வேற எதுவும் இல்லைன்னா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாமா? பிரபு ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் இருக்குங்களா பிரபு? இல்ல மாதாஜி, வித்யாவின் அறிவுரைகளை தீரரிடமிருந்து மட்டும் பெற வேண்டும்னு பார்த்தோம். இப்பதான் நம்ம பார்த்தோமே, தீரர்கள் யாருன்னு பார்த்தோம், எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி அதிகாரம் பெற்ற குரு சீட பரம்பரையில இருந்து வந்தவங்க கிட்ட இருந்து அந்த ஞானத்தை பெறணும். கொஞ்சம் பாருங்க, இப்ப நம்ம வந்து இந்த தீரர்கள் அல்லாதவர்கள் நிறைய பேர் இப்ப பக்தி மார்க்கம்னு சொல்லிட்டு இருக்காங்களே, சோ அந்த விஷயத்துல நம்ம வந்து அவங்க கிட்ட இருந்து ஒரு ஞானத்தை பெற்றோம் அப்படின்னா நம்மளுடைய மார்க்கம் வந்து வேற மாதிரி போயிடும். அதுல வந்து உண்மையான தத்துவத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இதுக்கு முன்னாடி வந்து பிரபு, நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன், லைவ் மட்டும் ஸ்டாப் பண்ணிடுங்களேன். ஓகே மாதாஜி. சங்கரன் பிரபு பார்த்து ஓகே.